வணக்கம் கேப்டன். உங்களுக்கே தெரியும் ராபிடோவில் கேப்டன்ஸ்க்கு பெஸ்ட் ரேட் கார்டு மற்றும் பல்வேறு கேப்டன் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்கள் செலவை குறைக்க நம்ம ராபிடோ ஷெல் பெட்ரோலியமோட ஏற்படுத்தியிருக்கும் டைப் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரியணுமா? ஆயில் சேஞ்ச், கூலண்ட், ஏர் ஃபில்டரில் 10% கேஷ்பேக், ஆட் ப்ளூ அண்ட் மற்ற ஆக்சசரிஸில் 5% கேஷ்பேக், இதோட கேப்டன் ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸில் 10% கேஷ்பேக். இப்போ நம்ம இந்த ரிவார்ட்ஸை எப்படி பெறலாம்னு பார்ப்போம். ராபிடோ கேப்டன் ஆப்பில் மேலே இருக்கிற மெனு பாரை கிளிக் பண்ணுங்கள். அதில் ரிவார்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அது உள்ளே போனீங்கன்னா கேஷ்பேக் ஆன் ஆயில் அண்ட் கூலண்ட்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஷெல் ப்ரீபெய்ட் என்ரோல்மெண்ட் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்மில் தேவையான டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள். இப்போ ஷெல் ஃப்ளீட் ப்ரீபெய்ட் ஆப் டவுன்லோட் ஆகும். ஆப்பை இன்ஸ்டால் செஞ்சதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு அக்செப்ட் கொடுங்க. அடுத்ததாக சைன்இன் வித் ஃபோன் நம்பர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பரை என்டர் செஞ்சு சைன்இன் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து அக்செப்ட் கிளிக் பண்ணுங்கள். இப்போது கார்டு இமேஜை கிளிக் செய்யுங்க. லோட் கார்டு ஆப்ஷனை கிளிக் செஞ்சு உங்கள் வாலெட்டை டாப்அப் செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் பேமெண்ட் மோடை சூஸ் பண்ணி பே நவ் கிளிக் செஞ்சு டாப்அப் செய்யுங்க. அதுக்கப்புறம் அளவு கொடுத்து உங்கள் பேமெண்ட்டை முடிங்க. இப்போது உங்கள் வாலெட் வெற்றிகரமாக லோட் ஆயிடுச்சு. நீங்கள் செலுத்திய பணம் உங்கள் வாலெட்டில் காட்டப்படும். நீங்கள் இந்த பணத்தை எல்லா ஷெல் ஸ்டேஷன்லையும் யூஸ் பண்ணலாம். கேஷ்பேக் உங்கள் வாலெட்டிற்கு கிரெடிட் செய்யப்படும். கேப்டன், இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஷெல் ஃப்ளீட் ப்ரீபெய்ட் ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள். செலவை மிச்சம் பண்ணுங்கள்.